हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू मई चैनल कृतिकास अकाडमी। इन्हें नम्बर क्लास पाकपर अब मैथमेटिक्स फैक्टरीसेशन अब टापिक पाकपर आलरे एलसीएम एचसीएफ नंबर्स क्लासिफिकेशन डिविजिबिलिटी टेस्ट इतमान टापिक्स वो कवर पड़ो इन अंत क्लास पाकल अब प्लीज गो वाच इट। इनकी नम्बर क्लास कोल फर्स्ट इंपार्टेंट फार्मूलास फैक्टरीसेशन मुख्य फार्मूलास अब पाता एक्स प्लस वाई द होल स्क्वायर एक्स प्लस वाई द होल स्क्वायर इज ईक्वल टू एक्स स्क्वायर प्लस टू एक्स वाई प्लस वाई स्क्वायर सेकंड एक्स माइनस वाई द होल स्क्वायर एक्स माइनस वाई द होल स्क्वायरना एक्स स्क्वायर माइनस टू एक्स वाई प्लस वाई स्क्वायर अब थर्ड वन एक्स स्क्वायर माइनस वाई स्क्वायर अब एक्स प्लस वाई इंटू एक्स माइनस वाई अब फोर्थ वन एक्स प्लस वाई द होल क्यूब अब एक्स क्यूब प्लस थ्री एक्स स्क्वायर वाई प्लस थ्री एक्स वाई स्क्वायर प्लस वाई क्यूब अब इन फर्दरा सिंप्लीफाई पड़नों अब रे टर्म्स सेकंड अंड थर्ड टर्म थ्री एक्स वाई अब कामन सो अंडेड़ो एक्स क्यूब प्लस थ्री एक्स वाई इंटू बैलेंस पातम अब सेकंड टर्म एक्सुम थर्ड टर्म वो एक्स प्लस वाई प्लस वाई क्यूब अब फिफ्थ वन एक्स माइनस वाई द होल क्यूब अब फार्मूला एक्स क्यूब माइनस थ्री एक्स स्क्वायर वाई प्लस थ्री एक्स वाई स्क्वायर माइनस वाई क्यूब अब पातम अब सेकंड टर्म को मुन्नाडियों फोर्थ टर्म को मुन्नाडियों माइनस वो अभी याब सेम लाइक प्रीवियस फार्मूला मादरी थ्री एक्स वाई वो वेको एक्स क्यूब माइनस थ्री एक्स वाई इंटू एक्स माइनस वाई माइनस वाई क्यूब अब वो नेक्स्ट एक्स क्यू प्लस वाई क्यूब फार्मूला एक्स क्यू प्लस वाई क्यूब इज ईक्वल टू एक्स प्लस वाई इंटू एक्स स्क्वायर माइनस एक्स वाई प्लस वाई क्यूब इतमी तनि तनि क्यूब वो फार्मूला वरबो फर्स्ट टर्म प्लस सेकंड टर्म फर्स्ट टर्म माइनसूँ वो याबको नेक्स्ट एक्स क्यूब माइनस वाई क्यूब फार्मूला एक्स माइनस वाई इंटू एक्स स्क्वायर प्लस एक्स वाई प्लस वाई स्क्वायर अब फर्स्ट टर्म माइनसो सेकंड टर्मो स्टार्टिंग इं माइनस इं प्लस वो इं प्लस इं वो माइनस वो अब इलाम फैक्टराइजेशन अब रोम मुख्य फार्मूलास इंब सम पापो फर्स्ट सम इफ ए स्क्वायर प्लस बी स्क्वायर इज ईक्वल टू 24 एंड एबी इज ईक्वल टू 4 find the value of a minus b அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க இப்ப a minus b அப்படிங்கிறது it's of the form x minus y அப்படிங்கிறது அப்ப இதுக்கான ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட்யூட் பண்றோம் x minus y the whole squared எப்படி எழுதலாம் x squared minus 2xy plus y squared அப்படினு சொல்லி எழுதலாம் இப்ப x இருக்க வேண்டிய இடத்துல a இருக்கு y இருக்க வேண்டிய இடத்துல b இருக்கு அப்ப a minus b whole squared is equal to a squared minus 2ab plus b squared இங்க இந்த b ஸ்கொயர்ட ஃப்ரண்ட்லயும் -2ab ஏ இந்த சைடும் கொண்டு போறோம் a அப்படினா a2 + b2 க்கான வேல்யூ வந்து கொடுத்திருக்கு சோ அதை சப்ஸ்டிட்யூட் பண்றதுக்காக a2 + b2 -2ab னு ரீஅரேஞ்ச் பண்றோம் இப்போ a2 + b2 க்கான வேல்யூ என்ன கொடுத்திருக்காங்க 24 சோ 24 -2 ab க்கான வேல்யூ வந்து 4 கொடுத்திருக்காங்க அப்ப 2 into 4 24 minus 8 is equal to 16 அப்படின்றது நம்ம கேட்டிருக்கக்கூடியது a minus b உடைய வேல்யூ தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது a minus b the whole squared உடைய வேல்யூ ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நிதானமாக யோசிச்சு ஆன்சர் பண்ணணும் ஏன் அப்படின்னா 16 ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க நம்ம வந்து அவசரப்பட்டு ஸ்கொயர் ரூட் எடுக்க மாட்டோம் அப்படின்றதுக்காக ஸோ a minus b the whole squared is equal to 16னா a minus b is equal to square root of 16 which is equal to 4 4 into 4 தான் வந்து 16 so square root of 16 is equal to 4 next sum if x squared plus 1 by x squared is equal to 38 find the value of x minus 1 by x அப்படினு கொடுத்திருக்காங்க இதுவும் அதே ஃபார்மட் தான் a minus b அப்படிங்கற ஃபார்மட்ல தான் இருக்கு அப்ப a அப்படிங்கிறதுக்கு பதிலா x உம் b அப்படிங்கிறதுக்கு பதிலா 1 by x உம் இருக்கறதா வந்து அஸ்யூம் பண்ணிக்கணும் அப்ப x minus 1 by x the whole squared is equal to x squared minus 2 into x into 1 by x plus 1 by x the whole squared அப்படினு சொல்லி வரும் அப்ப இந்த x உம் cancel ஆயிடும்
ஃபர்தராக எப்படி வரும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் பை எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர்ட் அப்படின்னு சொல்லி வரும். ஒன்னோட ஸ்கொயர்ட் வந்து ஒன்று தான், ஸோ இதை வந்து ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர்ட் அப்படின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த டேர்ம்ஸ் வந்து ரீ அரேஞ்ச் பண்ணுறோம், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் டூ அப்படின்னு எழுதுகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர்க்கான வேல்யூ வந்து 38, ஸோ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 38 மைனஸ் டூ இஸ் ஈக்குவல் டு 36. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர்க்கான வேல்யூ வந்து 36. எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸ் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36, விச் இஸ் ஈக்குவல் டு 6. நெக்ஸ்ட் சம் சிம்பிளிஃபை. ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப் இன்ட்டு ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர் டிவைட் பை ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர்ட் இன்ட்டு ஏ மைனஸ் பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நியூமரேட்டரை ஃபர்தராக எப்படி வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப்கான ஃபார்முலா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர்டை எப்படி எழுதுவோம், ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பின்னு எழுதுவோம். ஸோ டினாமினேட்டர் அப்படியே தான் வருது, ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர்ட் இன்ட்டு ஏ மைனஸ் பி அப்படின்றது. இங்கே இந்த ஏ மைனஸ் பி இந்த ஏ மைனஸ் பியும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர்டும் மேலே இருக்கக்கூடிய ஏ ஸ்கொயர் மைனஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர்டும் கேன்சல் பண்ணிடும். ஸோ ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ ப்ளஸ் பி அப்படின்றது வரும். இதை வந்து ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர்ட் அப்படின்னு சொல்லி எழுதிடுவோம். கொடுத்துருக்குற ஆன்சரில் ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். இல்லை இதை இன்னும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்ட் அப்படின்றது தான் இதனுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஃபைண்ட் த ஃபேக்டர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்ட் ப்ளஸ் 10x ப்ளஸ் 24 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான ஃபேக்டர்ஸை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒரு வேல்யூ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் இன்னொரு வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த செகண்ட் டேர்மையும் தேர்ட் டேர்மையும், அதாவது செகண்ட் டேர்மில் வரக்கூடிய நம்பரையும் தேர்ட் டேர்மில் வரக்கூடிய நம்பரையும் கன்சிடர் பண்ணிக்கணும். ஈஸியாக வந்து ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக இதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது, மைனஸ் பி ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் ஏசி டிவைட் பை 2a அப்படின்றது. அந்த மெத்தட்லையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய டேர்முடைய வேல்யூவை ஏன்னு எடுத்துக்குவோம். இங்கே வந்து எதுவுமே இல்லை, இப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்னு எடுத்துக்குவோம். செகண்ட் எக்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேல்யூவை பி அப்படின்னு எடுத்துக்குவோம். ஸோ இங்கே வந்து பி வந்து 10, சி அப்படின்றது வந்து 24 அப்படின்றது வரும். ஸோ அந்த ஃபார்முலாவில் அதை சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். இதை சிம்பிளாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செகண்ட் டேர்மையும் தேர்ட் டேர்மையும் கன்சிடர் பண்ணிக்கிறோம், அந்த நம்பர்ஸை மட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிராஸ் போட்டுக்கிறோம், இந்த சைடு 10 இந்த சைடு 24. இப்போ ரெண்டு நம்பர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கணும். ரெண்டு நம்பர்ஸ் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா சச் தட் த மல்டிப்ளிகேஷன் ஆஃப் தீஸ் டூ நம்பர்ஸ் வில் கிவ் திஸ் தேர்ட் டேர்ம் அண்ட் இந்த ரெண்டு நம்பர்ஸை ஆட் பண்ணோம் அப்படின்னா செகண்ட் டேர்ம் வந்து கிடைக்கணும். அப்போ சிக்ஸையும் ஃபோரையும் மல்டிப்ளை பண்ணால் 24 வரும். 8 3 சாரும் 24, பட் 8 + 3 வந்து 11 வந்துடும். ஸோ 6 × 4 வந்து 24, 6 + 4 வந்து 10. ஸோ இது எப்படி எழுதலான்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10x ப்ளஸ் 24 இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த 10x-ஐ இங்கே கிடச்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர்ஸாக டிவைட் பண்ணுறோம். 6x ப்ளஸ் 4x அப்படின்னு டிவைட் பண்ணுறோம் ப்ளஸ் 24 அப்படின்றது. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ஸ்க்கும் எக்ஸ் அப்படின்றது காமனாக இருக்குது. ஸோ இதை எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 6 எழுதுகிறோம். இந்த ரெண்டு டேர்ம்ஸ்லையும் பார்த்தோம் அப்படின்னா 4 காமனாக இருக்குது. ஸோ இதை ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 6 அப்படின்னு எழுதுகிறோம். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லையும் எக்ஸ் ப்ளஸ் 6 காமனாக இருக்குது. ஸோ ஃபர்தராக இதை எக்ஸ் ப்ளஸ் 6 அப்படின்றத காமனாக எடுத்துட்டு எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 6 அப்படின்னு எழுதுகிறோம். தேர்ஃபோர் த ஃபேக்டர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10x ப்ளஸ் 24 அப்படின்றது எக்ஸ் ப்ளஸ் 4 அண்ட் எக்ஸ் ப்ளஸ் 6 அப்படின்றது. நெக்ஸ்ட் சம் ஃபேக்டரைஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 18x ப்ளஸ் 81 அப்படின்றது ப்ரீவியஸ் சம் மாதிரி தான். செகண்ட் டேர்ம்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரையும் தேர்ட் டேர்ம்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரையும் எடுத்துக்கிறோம். இங்கே 18, இங்கே 81. இப்போ ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 81 வரணும், அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் 18 வரணும். 9 9s are 81 வரும் அண்ட் 9 + 9 வந்து 18 வரும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 18x ப்ளஸ் 81 அப்படின்றத எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 9x ப்ளஸ் 9x ப்ளஸ் 81 அப்படின்னு எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்ம்லேருந்து எக்ஸை காமனாக எடுக்கிறோம், அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 9 வருது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் டேர்மில் 9-ஐ காமனாக எடுக்கிறோம், அப்போ எக்ஸ் ப்ளஸ் 9 அப்படின்றது வருது. இதை ஃபர்தராக எக்ஸ் ப்ளஸ் 9 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 9 அப்படின்னு சொல்லி எழுதலாம், விச் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 9 த ஹோல் ஸ்கொயர். நெக்ஸ்ட் சம் சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நியூமரேட்டரில் எக்ஸ் க்யூப் மைனஸ் 8 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 4 டிவைட் பை டினாமினேட்டரில்
x minus 2 the whole squared into x squared plus 2x plus 4 அப்படின்றது இருக்கு. இந்த x cube minus 8 எப்படி எழுதலாம் அப்படினா x cube minus 2 cube அப்படினு எழுதலாம். 2 2s are 4, 4 2s are 8. So x cube minus 2 cube அப்படினு எழுதலாம். இந்த x squared minus 4 x squared minus 2 squared அப்படினு சொல்லி எழுதலாம். இப்போ x cube minus 2 cube is of the form x cube minus y cube அப்படிங்கற ஃபார்மட்ல இருக்கு. அப்ப x cube minus y cube கான ஃபார்முலா x minus y into x squared plus xy plus y squared. இப்போ x இருந்திருக்கிற வேல்யூ இடத்துல x தான் வரும். y க்கு பதிலா என்ன வரும்னா 2 வரும். இப்போ x minus y வந்து x minus 2 னு எழுதுறோம். x squared plus x இருக்கிற இடத்துல x வரும், y இருக்கிற இடத்துல 2 வரும். சோ plus 2x plus y squared வந்து 2 squared பண்ணோம் அப்படினா 4 வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் x squared minus y squared அப்படின்றது. ஸோ x squared minus y squared x plus y into x minus y ன்னு எழுதுறோம். ஸோ இதை x plus 2 into x minus 2 அப்படின்னு சொல்லி எழுதுறோம். கீழே வந்து x minus 2 the whole squared இருக்கு. இதை வந்து x squared minus 2xy plus y squared அப்படின்ற ஃபார்மேட்ல எழுதலாம். இங்கே இதை ஃபர்தராக எப்படி எழுதுறோம்னா x minus 2 into x minus 2 கேன்சல் பண்ணுறதுக்கு வசதியாக அப்படி எழுதுறோம். அண்ட் x squared plus 2x plus y அப்படின்றது அப்படியே வந்துடும். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 2x பிளஸ் 4 இந்த எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 2x பிளஸ் 4 கேன்சல் ஆயிரும். இந்த எக்ஸ் மைனஸ் 2 இதுவும் கேன்சல் ஆயிரும். இந்த எக்ஸ் மைனஸ் 2 இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ த ஃபைனல் ஆன்சர் இஸ் எக்ஸ் பிளஸ் 2. நெக்ஸ்ட் சம் அதே சிம்பிளிஃபிகேஷன் தான். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 11x பிளஸ் 30 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 2x மைனஸ் 15 அப்படின்றது. ஸோ இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரெண்டையும் கன்சிடர் பண்ணிக்கிறோம். 11 அண்ட் 30 ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணால் 30 வரணும். அந்த ரெண்டு நம்பர்ஸை ஆட் பண்ணால் 11 வரணும். அப்போ 6 5 சார் 30, 6 + 5 வந்து 11. இப்போ மேலே இருக்கக்கூடிய டேர்மை எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 6x பிளஸ் 5x பிளஸ் 30 அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதுகிறோம். கீழே பார்த்தோம் அப்படின்னா டினாமினேட்டரில் செகண்ட் டேர்ம் வந்து இங்கே 2 அண்ட் தேர்ட் டேர்ம் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 15 அப்படின்றது இருக்குது. இப்போ ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 15 கிடைக்கணும். அதே ரெண்டு நம்பர்ஸை ஆட் பண்ணோம் அப்படின்னா 2 அப்படின்றது கிடைக்கணும். 5 3 சார் 15 தான். பட் 5 + 3 ஆட் பண்ணோம் அப்படின்னா 8 போயிடுது. இங்கே வந்து நமக்கு மைனஸ் 15 தான் கொடுத்துருக்கு, விச் மீன்ஸ் கிடைக்கக்கூடிய ரெண்டு ஃபேக்டர்ஸில் ஒன்று மைனஸில் வந்து இருக்கணும். இப்போ 5 × 3 = 15. இப்போ 5 மைனஸ் 3 கன்சிடர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 5 × -3 = -15 அண்ட் 5 + -3 அப்போ 5 - 3 வந்துடும், விச் இஸ் ஈக்குவல் டு 2. ஸோ இதை ஃபர்தராக எப்படி எழுதுகிறோம்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 5x மைனஸ் 3x மைனஸ் 15 எழுதுகிறோம். இப்போ மேலே வந்து நியூமரேட்டரில் எக்ஸை காமனாக எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்ம்ஸில் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் 6 வருது, பிளஸ் தேர்ட் டேர்ம்லேயும் ஃபோர்த் டேர்ம்லேயும் 5 காமனாக எடுக்கிறோம். அப்போ எக்ஸ் பிளஸ் 6 அப்படின்றது வருது. கீழே டினாமினேட்டரில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸை காமனாக எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் 5 வரும். அண்ட் மைனஸ் 3 காமனாக எடுக்கிறோம். அப்போ இங்கே எக்ஸ் இந்த இடத்துல வந்து பிளஸ் வரும், ஏன்னா பிளஸ் இன்ட்டு மைனஸ் தான் மைனஸ். ஸோ மைனஸ் 3 காமனாக எடுக்கும்போது எக்ஸ் பிளஸ் 5 அப்படின்னு சொல்லி மாறிடுது. ஸோ இதை ஃபர்தராக எக்ஸ் பிளஸ் 5 இன்ட்டு எக்ஸ் பிளஸ் 6 டிவைட் பை எக்ஸ் மைனஸ் 3 இன்ட்டு எக்ஸ் பிளஸ் 5 அப்படின்னு சொல்லி எழுதணும். எக்ஸ் பிளஸ் 5 எக்ஸ் பிளஸ் 5 வந்து கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் வந்து எக்ஸ் பிளஸ் 6 டிவைட் பை எக்ஸ் மைனஸ் 3 அப்படின்றது. நெக்ஸ்ட் சம் ஃபைண்ட் த காமன் ஃபேக்டர் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 16 அண்ட் எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 8x பிளஸ் 16. ஸோ இந்த இரண்டு டேர்ம்ஸ்க்குமான காமன் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 16 வந்து கன்சிடர் பண்ணிக்கிறோம். இட் இஸ் ஆஃப் த ஃபார்ம் ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர்ட், அதாவது எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 16 வந்து 4 ஸ்கொயர்ட் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஸோ இதை ஃபர்தராக எக்ஸ் பிளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 அப்படின்னு சொல்லி எழுதுறோம். நெக்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 8x பிளஸ் 16 அப்படின்றத ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த நம்பர்ஸை எடுத்து பார்க்குறோம். ரெண்டு டேர்ம்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணால் 16 கிடைக்கணும், ஆட் பண்ணால் 8 கிடைக்கணும். அப்போ மைனஸ் 4 மைனஸ் 4 மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் 4 × 4 = 16 கிடைக்கும். மைனஸ் 4 மைனஸ் 4 ஆட் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் 8 கிடைக்கும். ஸோ இதை வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 4x மைனஸ் 4x பிளஸ் 16 அப்படின்னு எழுதுகிறோம். எக்ஸை காமனாக எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 4 கிடைக்கும். மைனஸ் 4 காமனாக எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் 4 கிடைக்கும். ஸோ எக்ஸ் மைனஸ் 4 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 கிடைக்குது. இது இரண்டுக்கும் பொதுவான ஃபேக்டர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு எக்ஸ் மைனஸ் 4 தான் வந்து இங்கே இருக்குது. இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் 4 இருந்தாலும் தர்ஃபோர் த காமன் ஃபேக்டர் இஸ் எக்ஸ் மைனஸ் 4. நெக்ஸ்ட் சிம்பிளிஃபிகேஷன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x பிளஸ் 2 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4x பிளஸ் 3. அதே மாதிரி தான் மைனஸ் 3 2 கன்சிடர் பண்ணுறோம். மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1 வந்து 2, மைனஸ் 2 பிளஸ் மைனஸ் 1 வந்து மைனஸ் 3. ஸோ மேலே வந்து எக்ஸ் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 1 எழுதுகிறோம்.
கீழே பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஃபோர் அண்ட் த்ரீ, மைனஸ் த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன் வந்து த்ரீ, அண்ட் மைனஸ் த்ரீ ப்ளஸ் மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர். ஸோ இதனுடைய ஃபேக்டர்ஸாக எக்ஸ் மைனஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படின்னு எழுதுகிறோம். இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் அண்ட் எக்ஸ் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிடுது. ஸோ த ஃபைனல் ஆன்சர் இஸ் எக்ஸ் மைனஸ் டூ டிவைட் பை எக்ஸ் மைனஸ் த்ரீ. நெக்ஸ்ட் சம், இது ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும், இந்த மாதிரியான சம்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படின்றது த்ரீ எக்ஸ் கியூப் மைனஸ் பி எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்றத வந்து டிவைட் பண்ணுது, அப்படி டிவைட் பண்ணும் பட்சத்தில் ரிமைண்டர் அப்படின்றது ஜீரோ கிடைக்குது அப்படின்னா பி அப்படின்ற டேர்முனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஒரு டேர்மும் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அனதர் டேர்மை டிவைட் பண்ணுச்சு அப்படின்னா தென் இட்ஸ் டெஃபினெட்லி எ ஃபேக்டர் ஆஃப் த டேர்ம். ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்றது த்ரீ எக்ஸ் கியூப் மைனஸ் பி எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்றதுனுடைய ஃபேக்டர். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்றது இஸ் ஈக்குவல் டு த்ரீ எக்ஸ் கியூப் மைனஸ் பி எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்றது. ரிமைண்டர் ஜீரோ அப்படின்னா இந்த டேர்மை வந்து எதோட ஈக்குவல் பண்ணுறோம் அப்படின்னா ஜீரோவோட ஈக்குவல் பண்ணிடுறோம். இப்போ எக்ஸ் அப்படின்ற இருக்கிற இடத்துல வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு இருக்கும்போது இது ஃபேக்டராக வரும்போது மைனஸ் ஒன்னாக வரும். அப் எஃப் ஆஃப் மைனஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ எந்தெந்த இடத்துலலாம் எக்ஸ் இருக்கோ அந்தந்த இடத்துல மைனஸ் ஒன் அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எஃப் ஆஃப் மைனஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன் த ஹோல் கியூப் மைனஸ் பி இன்ட்டு மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் இன்ட்டு மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ மைனஸ் ஒன் த ஹோல் கியூப் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், த்ரீ இன்ட்டு மைனஸ் ஒன் மைனஸ் பி இன்ட்டு மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்றது. இப்போ மைனஸ் த்ரீ மைனஸ் பி ப்ளஸ் ஃபைவ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ மைனஸ் த்ரீ ப்ளஸ் ஃபைவ் வந்து ப்ளஸ் டூ, அப்போ மைனஸ் பி ப்ளஸ் டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. பி இந்த சைடு வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு சைடும் பாசிட்டிவ் ஆயிரும். இப்போ பி இஸ் ஈக்குவல் டு டூ அப்படின்றது. தேர்ஃபோர் த வேல்யூ ஆஃப் பி இஸ் டூ. நெக்ஸ்ட் சம், ப்ரீவியஸ் சம் மாதிரி தான், பட் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏ எக்ஸ் ப்ளஸ் பி அப்படின்றது காமன் டேர்ம் ரெண்டுக்குமே. ரெண்டு ஃபேக்டர்ஸ் இதுக்கு இருக்குது. எக்ஸ் மைனஸ் டூ அப்படின்ற ஃபேக்டர் ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படின்ற ஃபேக்டர் ஒன்று. எக்ஸ் மைனஸ் டூ அப்படின்ற ஃபேக்டர் இதை வந்து டிவைட் பண்ணிச்சு அப்படின்னா ரிமைண்டர் வந்து த்ரீ கிடைக்குது. அதே இது எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படின்ற ஃபேக்டர் டிவைட் பண்ணிச்சுன்னா ரிமைண்டர் வந்து தேர்ட்டி த்ரீ கிடைக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏ எக்ஸ் ப்ளஸ் பி அப்படின்றதுல ஏ அண்ட் பியினுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் ஸ்லைட் மாதிரி தான் ஃபஸ்ட்டு கன்சிட்ரேஷன், அதாவது ஃபஸ்ட்டு ஃபேக்டரை வச்சு கன்சிடர் பண்ணுறோம். இஃப் எக்ஸ் மைனஸ் டூ அப்படின்றது வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏ எக்ஸ் ப்ளஸ் பி அப்படின்றதுனுடைய ஃபேக்டராக இருந்து ரிமைண்டர் த்ரீ அப்படின்றது கிடைச்சிது அப்படின்னா தென் இதை எப்படி எழுதுவோம் அப்படின்னா எஃப் ஆஃப் டூ இஸ் ஈக்குவல் டு த்ரீ அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். இங்கே வந்து மைனஸ் டூன்னு இருந்துச்சு அப்படின்னா ஃபேக்டரில் வரும்போது ப்ளஸ் டூவாக வந்து மாறும். அப்போ எஃப் ஆஃப் டூ இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இருக்கிற இடத்துல டூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். டூ ஸ்கொயர் ப்ளஸ் டூ இன்ட்டு ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு த்ரீ. ரிமைண்டர் என்ன கிடைக்குதோ அதோட ஈக்குவல் பண்ணிடுறோம். ப்ரீவியஸ் சம்மில் ரிமைண்டர் ஜீரோ, அதனால் அதை ஜீரோவோட ஈக்குவல் பண்ணுறோம். அப்போ இதை எப்படி எழுதலாம்னா ஃபோர் ப்ளஸ் டூ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு த்ரீ, டூ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு த்ரீ மைனஸ் ஃபோர். அப்போ டூ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன். இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ செகண்ட் ஃபேக்டர் கன்சிடர் பண்ணுறோம். எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படின்றது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏ எக்ஸ் ப்ளஸ் பி அப்படின்றதுடைய ஃபேக்டராக இருக்குது. ரிமைண்டர் வந்து தேர்ட்டி த்ரீ அப்படின்றது கிடைக்குது. அப்போ இதை எப்படி கன்சிடர் பண்ணலான்னா எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ இஸ் ஈக்குவல் டு தேர்ட்டி த்ரீ. இங்கே ப்ளஸ் அப்படின்னு இருக்கும்போது இங்கே வரும்போது மைனஸ் த்ரீயாக வந்து ஆகிடும். இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே மைனஸ் த்ரீ அப்படின்ற வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ மைனஸ் த்ரீ த ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஏ இன்ட்டு மைனஸ் த்ரீ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு தேர்ட்டி த்ரீ. அப்போ மைனஸ் த்ரீ த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு நயன் ப்ளஸ் ஏ இன்ட்டு மைனஸ் த்ரீ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு தேர்ட்டி த்ரீ. மைனஸ் த்ரீ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு தேர்ட்டி த்ரீ மைனஸ் ஏ விச் இஸ் ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஃபோர். இப்போ ஏ இருக்கிற இடத்துல மைனஸ் வருது. ஸோ அதனால் அதை பாசிட்டிவ் ஆக்குறதுக்காக எல்லா டேர்ம்ஸோடையும் மைனஸை வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ மைனஸ் த்ரீன்றது ப்ளஸ் த்ரீ ஏவாக மாறும், ப்ளஸ் பி அப்படின்றது மைனஸ் பியாக மாறும், ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் வந்து மைனஸ் டுவெண்ட்டி ஃபோராக மாறும். ஸோ இதை வந்து செகண்ட் ஈக்குவேஷனாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஈக்குவேஷனை ஈக்குவேட் பண்ணுறோம். டூ ஏ ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், த்ரீ ஏ மைனஸ் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். இது ரெண்டையும் ஒன் அண்ட் டூ ரெண்டையும் வந்து சம்மேஷன் பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். இப்போ ப்ளஸ் பி அண்ட் மைனஸ் பி அப்படின்றது கேன்சல் ஆயிரும். டூ ஏ ப்ளஸ் த்ரீ ஏ வந்து ஃபைவ் ஏ. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஒன்
plus minus 24 is equal to minus 25. அப்போ ஏ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 25/5 விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபைவ். அப்போ ஏயுடைய வேல்யூ மைனஸ் ஃபைவ்னு கிடச்சிருச்சு. இதை வந்து ஃபர்தராக ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வந்து எடுத்துக்கிறோம், 2a plus b is equal to minus 1. அப்போ ஏ இருக்கிற இடத்துல மைனஸ் ஃபைவை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 2 இன்ட்டு மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1. அப்போ மைனஸ் 10 ப்ளஸ் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1, பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 ப்ளஸ் 10. அப்போ பியுடைய வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 9 அப்படின்றது தான். தேர் ஃபோர் த வேல்யூ ஆஃப் ஏ அப்படின்றது மைனஸ் ஃபைவ் அண்ட் பி அப்படின்றது வந்து 9. ஸோ இந்த மாதிரி தான் ஃபேக்டரைசேஷனில் டிஃப்ரெண்ட் கொஷின்ஸ் வந்து இதுவரைக்கும் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி சிம்பிளிஃபிகேஷன் பண்ண சொல்லி கேட்பாங்க, அல்லது அதனுடைய ஃபேக்டர்ஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்லி கேட்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த எஃப் ஆஃப் ஃபங்க்ஷன் ஆஃப் அப்படின்ற இந்த மெத்தடாலஜி யூஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ரிமைண்டர் என்ன கொடுக்குறாங்களோ அதோட என்ன ஃபங்க்ஷன் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறோமோ அதை ஈக்குவேட் பண்ணி வேரியபிள்ஸுடைய வேல்யூவை வந்து டிரைவ் பண்ணிக்கலாம். ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் டுடே ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கிளாஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. ஃபேக்டரைசேஷன் அப்படின்ற டாப்பிக்கில் 10-12 கொஷின்ஸ் வந்து இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதனுடைய கண்டினியூஷனாக நெக்ஸ்ட் கிளாஸில் நம்பர் சீரீஸ் அப்படின்றத வந்து பார்ப்போம். என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். என்னோட வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் டூ லைக் மை வீடியோ, ஷேர் இட் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இஃப் யூ ஆர் நாட் அ சப்ஸ்கிரைபர் எட் Please subscribe to our channel. See you all in other session. Until then, take care and bye-bye.